2023 தமிழகத்திற்கான வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு எல்லினோ ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகிறது. ஐஓடியை பொறுத்தவரையில் சாதகமான நிலையை பெற்று தென் மாவட்டத்திற்கும் வட மாவட்டங்களுக்கும் கிழக்கு கடலோர மாவட்டங்களுக்கும் அதிகமான மழையை கொடுக்க வாய்ப்பிருக்கிறது. அதே நேரத்தில் அதிபயங்கர புயல்களும், அதாவது தமிழகத்தை உழுக்கக்கூடிய புயல்களும் இந்த வருஷம் இருக்கும். எல்லினோ ஆண்டுகள் என்றாலே புயல்களுக்கான வருடம் என்று தான் அழைக்கப்படும். குறிப்பாக எல்லினோ ஆண்டுகளில் இதற்கு முன்னாடியான ஆண்டுகளில் கஜா, வர்தா, தானே, ஒகி என பல்வேறு புயல்கள் எல்லினோ ஆண்டுகளில் நம்மளுக்கு படையெடுத்து வந்திருக்கிறது. ஒவ்வொரு புயல்களும் ஏற்படுத்திய சேதம் இன்னும் நெஞ்சிலிருந்து இறங்காத ஒரு பாரமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட புயல்களும் இந்த ஆண்டு இருக்கும். பீதி ஏற்படுத்தக்கூடிய தகவல் அல்ல, முன்னெச்சரிக்கை தகவல்களே. முக்கியமாக இதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த ஆண்டு அதிகமாக இருக்கிறது. இது என்னுடைய கணிப்பு. இந்த ஆண்டு புயல்கள் இருக்கும் என்பதை முத்துசெல்வம் வானிலை அறிக்கையின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக நாங்கள் கிட்டத்தட்ட இன்றைக்கி நிலையில் மே மாதத்தில் இந்த அறிக்கை என்பது கொடுக்கப்படுகிறது. இன்னும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் என தொடர்ந்து ஒரு 5 மாதங்கள் கிட்ட இருக்கிறது வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு. கிட்டத்தட்ட இந்த வருஷமும் வேகமாக நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த ப்ரீடு ஆகஸ்ட்லேருந்தே நம்மளுக்கு தமிழ்நாட்டில் நல்ல ஒரு மழையும் காணப்படுகிறது. இந்த ஆண்டு முன்கூட்டியே ஆடி மாதம் முதலே தமிழ்நாட்டில் நல்ல ஒரு மழைக்காலம் மாதிரி மழையும் இருக்கிறது. அதனால் இந்த ஆண்டு மழைக்காலத்துக்கு முன்கூட்டியும் நல்ல மழை, மழைக்காலத்திலும் நல்ல மழை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புயல்களும் கடுமையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.